நாங்கள் இன்றைக்கி 6 மணி டீ டைமுக்காக வந்து நம்ம வீட்டில் ராகி பக்கோடா தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல போய் முருங்கைத்தலை பொரிச்சுட்டு வந்துடலாம். மேலே பக்கோடா செய்யறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, அதனால் மல்லி டீ போட்டு குடிக்கலான்ட்டு மல்லி எடுத்து வறுத்து செய்ய போகிறேன். அதை எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள். எப்படி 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 எதுக்கு இத்தனை எப்படி இல்ல எப்படிப்பா? 2 டம்ளர் டீக்கு 2 டம்ளர் பால், 1 டம்ளர் தண்ணி. இடையில பொங்கி வரும், கரண்டி போட்டு கலக்கிக்கணும். வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, நிஜமாவே சளி தலைவலியில் இறங்கின மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் போட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ராகி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்றவங்க சொல்லுவாங்க. இவர் தான் எங்க குக். சாப்பிடுங்க. ஓகே, நல்லா சமைப்பாராம். ஆஸ்திரேலியால தான் பிடிச்சோம். இப்போதான் ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளீஸ் சாப்பிடுங்க. நல்லா இருக்குது, சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. அதில் வந்து எண்ணெயுமே இல்லை, எண்ணெயில் எண்ணெய் நல்லா இருக்குது, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.